வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். இது செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கை. காற்று எப்படி இருக்கும், கடல் தொழில் எப்பொழுது செய்யலாம்? ஒரு ஆய்வறிக்கை. 2021 ஜூலை 24 ஆடி 8 சனிக்கிழமை காலை 8 மணி மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் வடக்கு பகுதியில் ஒடிசா மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் உருவாகி நேற்று கரை ஏறி நகர்ந்து கொண்டிருக்கூடிய சிஸ்டம் தற்பொழுது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் மாநிலங்கள் இடைப்பட்ட பகுதிகளில் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது தரை வழியாக ஈர்க்கும், அதாவது அரபிக்கடல் காற்றை கணவாய் பகுதிகள் வழியாக ஈர்க்கும் அளவை விட குமரிக்கடல் வழியாக பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா வழியாக ஈர்க்கும் காற்று அளவு அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமா பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர் மாவட்டம் இந்த பாலக்காட்டு கணவாய் வழியாகவும் காற்று இப்படி போகுதுன்னு நேற்று போட்டோம், இப்படி போகும். அதே போல இங்க இருக்கக்கூடிய செங்கோட்டை கணவாய் வழியாக காற்று இப்படி போகும். இன்றைக்கு கொஞ்சம் நேற்று வழக்கமா போற வழி இது, இப்படி உள்ள போனதுனால இப்படி ஷார்ட்கட். அடுத்தது ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் இப்படி இருக்க நிலையில மன்னார் வளைகுடா, அதாவது இலங்கைக்கும் இந்த இடைப்பட்ட பகுதியில் கடுங்காற்று இருக்கும். இன்னும் மன்னார் வளைகுடா வழியாக ராமேஸ்வரம் இலங்கை இடைப்பட்ட பகுதி வழியாக, தமிழகம் இலங்கை இடைப்பட்ட பகுதி வழியாக, அதாவது யாழ்ப்பாணம் கோடியக்கரை முனை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதி வழியாக டெல்டா மாவட்டத்தின் தரைப்பகுதியில் மதிய மாலை நேரம் ஏறி கூட வலுவான காற்று பயணிக்கும். இதன் காரணமா தமிழக மீனவர்களிலேயே உச்சபட்ச எச்சரிக்கை உள்ள பகுதின்னு பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடா, ராமேஸ்வரம், தூத்துக்குடி பகுதி மீனவர்கள் பெரும்பாலும் அந்த பகுதிக்கு போவாங்க. இன்னும் சில நாட்களுக்கு தடை நீடிக்கும். அடுத்த சிஸ்டமும் 27ஆம் தேதி உருவாகிறது. ஆக தடை தொடரும். ஆகவே இந்த மன்னார் வளைகுடா காற்று பகுதி என்பது வலுவான காற்று பகுதியாகவே இருந்து கொண்டிருக்கும். இந்த சிஸ்டத்தால இன்னும் 2 நாளும், அடுத்த சிஸ்டத்தால தீவிரம் குறைந்திருந்தாலும் காற்று இருந்து கொண்டே இருக்கும். 27ஆம் தேதியிலிருந்து மீண்டும் ஆகஸ்ட் 3 வரை அடுத்த நிகழ்வு காரணமாக வலுவான காற்று. அடுத்தது ஆகஸ்ட் 7, 8, 9, 10 அடுத்த காற்று என ஆகஸ்ட்லயும் காற்று தொடரும் இந்த காற்று பகுதியில். அதே போல இந்த இலங்கை ஆடி மாதமே இது இருக்கும், உங்களுக்கு எல்லாம் தெரிந்ததுதான். இது ஒரு எச்சரிக்கையா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதே போல தமிழகம் இலங்கை இடைப்பட்ட பகுதியில் பொதுவாகவே இந்த நேரத்தில் வலுவான காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. காற்று எங்க குறைவா இருக்குன்னு இந்த கடல் ஓரத்துல மட்டுமே, இந்த ஆழ்கடலுக்கு போகாம கடல் ஓரத்துல மட்டும் மீன் பிடிக்கலாம். சிறு படகுல மீன் பிடிக்கலாம், பெரும்படகு கூட மீன் பிடிக்கலாம். ஆழ்கடலுக்கு போனால் சுமார், அதாவது ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவு, 100 கிலோமீட்டர் தொலைவு போனால் கூட கடுங்காற்று இருக்கும். ஆகையினால ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் 100 கிலோமீட்டருக்குள்ளர வேண்டாம் வடகடலோரம். வடகடலோரம்னா ஆந்திர கடலோரம் போகக்கூடாது. நம்முடைய வடகடலோர மாவட்டங்களை ஒட்டி மீன் பிடிக்கலாமே தவிர மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதிகளுக்கு போகக்கூடாது. ஆழ்கடல்ல, வங்கக்கடல்ல போகக்கூடாது. தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. இது இல்லாம இந்த காற்று வேற இந்த மேற்கிலிருந்து வந்து கடல்ல இறங்கும். இந்த காற்று வேற கொஞ்சம் மேற்குல இருந்து அவ்வப்பொழுது விட்டு விட்டு வீசும். அப்ப இது விட்டு வீசும்போது என்ன செய்யும், திடீர்னு கொண்டு போய் அந்த காற்று பகுதியில கொண்டு விட்டுரும். அந்த ஆழ்கடல்ல பயணித்துக் கொண்டிருக்கூடிய தென்மேற்கிலிருந்து வடகிழக்கா பயணித்துக் கொண்ட காற்று பகுதியில கொண்டு விட்டுரும். ஆகையினால கரையோரம் மீன்பிடித்தாலும் எச்சரிக்கை தேவை. ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடாது, தடை இருந்து கொண்டுதான் இருக்கும். மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதியில் இறங்கவே கூடாது. இந்த பகுதிக்குள்ள இறங்கவே கூடாது. இந்த ஓரத்துல வேணா கொஞ்சம் லைட்டா இந்த இவ்வளவுதான். அதுவும் இந்த இடத்துலயும் காற்று இருந்துட்டு தான் இருக்கும். பெரும் சவால். தயவு செய்து ஆழத்திற்கு போயிடாதீங்க, திசை மாற்றி எடுத்துட்டு போயிடும் படகை. அவையினால வேண்டாம். அரபிக்கடல்ல இப்போ காற்று கம்மியா இருந்தாலும், ஏன்னா சிஸ்டம் வந்து கொஞ்சம் உள்ள போயிட்டு இருக்கிறதுனால இந்த தெற்கு அரபிக்கடல்ல இல்லாம காரணம் வடக்கு கேரளா, கர்நாடகாவில் அதிகமாக இருக்கும் காற்று கரையோரம். தெற்கு கேரளாவை ஒட்டிய அரபிக்கடல் பகுதியில் கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் காற்று இருக்கும். குமரி கடல்லையும் காற்று, கடுங்காற்று இருக்கும். ஆகவே சிறிது காலத்திற்கு கடலுக்குள் மீன் பிடிப்பதை தவிர்த்து கொண்டு கரையில இருந்து நீங்கள் பழுது பார்த்தல் பணியை மேற்கொள்ளுதல் நல்லது. அடுத்தது 27ஆம் தேதி உருவாகக்கூடிய சிஸ்டம் தெற்கு கேரளாவில் கடுங்காற்றை கொடுக்கும். வடக்கு கேரளா, குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி என்பது அடுத்தடுத்த நிகழ்வுகளால் காற்று அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்யுங்கள். இந்திய வானிலை ஆய்வு நிறுவன அறிக்கையையும் மீன்வளத்துறை அறிக்கையையும் உற்று கவனித்து
தொடர்ந்து நீங்கள் பின்பற்றி நீங்கள் தொழில் செய்வது, மீன்பிடி தொழிலை செய்வது மிக அவசியம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளை காலை சந்திப்போம். நன்றி.